வெல்கம் பேக் டு மை சேனல் சாண்டிஸ் கிரியேட்டிவ் கார்னர். நான் உங்க சந்தியா நந்தகுமார். ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ல என்னோட சேனலோட வீடியோஸ்லாம் உடனுக்குடன் வந்துடும். ஸோ இனி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ராஜஸ்தானி பேர்ட் வால் ஹேங்கிங் தாங்க செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பேர்ட்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு இது ஒரு வால் ஹேங்கிங் மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வால் ஹேங் பண்ண போகிறோம். ஸோ ராஜஸ்தானில் இது ஒரு ஃபேமஸான வால் ஹேங்கிங்காக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன கிளாத்து, அப்புறம் இந்த மாதிரி பஞ்சு உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது மாதிரி இருக்கிற பஞ்சு பார்த்திங்கன்னா பழைய டால்லேருந்து எடுத்துருக்கேன், டெடி பேர் டால்லேருந்து. ஸோ இது மாதிரி வேஸ்ட்டு கிளாத் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இன்சர்ட் பண்ண. அப்புறம் த்ரெட்டு நமக்கு தேவையான கலருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊசி நூல் நம்மளுக்கு வேணும், நம்ம தைக்க போகிறோம், கையால் தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்மளுக்கு தேவையான பொருள். ஒரு மார்க்கர் இருந்தால் போதும். ஸோ அதுக்கப்புறம் சிசர் தேவைப்படும் நம்ம கட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு மார்க்கர் எடுத்துக்கோங்க. ஸோ இதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இதை பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தோட சைஸ் பார்த்திங்கன்னா 4x4 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஷேப் கிளாத் நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ 4x4 இன்ச்சஸில் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இதோட பார்த்திங்கன்னா 3x3 இன்ச்சஸ் இல்லை 2x2 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேற்பட்டு நம்ம எடுத்தோம்னா நம்மளால் தச்சுட்டு திருப்ப முடியாது. அதனால் நான் கொஞ்சம் பெரிய சைஸாக 4x4 இன்ச்சஸில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த கிளாத்தை. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் அதை மடக்கிக்கலாம். மடக்கிட்டு பார்த்திங்கன்னா பெல் பின் செக்யூர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பேர்டு மார்க் பண்ணுறதுக்கு நகராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிளாத்தை நல்லா மடிச்சிடுங்க. மடிச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெல் பென்னை இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கர் எடுத்துகிட்டு நம்ம பேர்ட் ஷேப்பில் வரைய போகிறோம். ஸோ இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஸோ ஒரு பேர்ட் ஷேப் நம்ம வரைஞ்சி கொண்டு வந்துட வேண்டியது தான். இப்போ நான் செய்கிறது உங்களுக்கு பார்த்தாவே புரியும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷேப் நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஸோ இது மாதிரி வரைஞ்சாச்சு. இன்னும் ஒரு சின்ன பீஸ் கிளாத்து, அதாவது கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு நம்ம திருப்பி ஒரு முக்கோண ஷேப்பில் மடிக்க போகிறோம். ஸோ இதை தான் நம்ம பீக் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம் இந்த பேர்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிடுங்க. அதையும் பாதியாக மடிச்சிடுங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு அதை நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பெல் பின் சொருவி விட்டுடலாம். ஸோ தட் நம்ம தைக்கும் போது இது நவராமல் இருக்கும். இதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். ஸோ இப்போ ஊசி நூல் கோத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஊசி நூலை சின்ன சின்ன தையலாக போடுங்க, பெரிய பெரிய தையலாக போட்டுறாதீங்க. ஸோ நம்ம காட்டன் இன்சர்ட் பண்ணும்போது பிரியறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் சின்ன சின்ன தையலாக போட்டுருங்க. இந்த ஹெட் போர்ஷன் பாதி தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த பீக்கை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓரளவுக்கு தைச்சிடுங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பீக்கை பாருங்கள். ஸோ பெல் பின் எடுத்துருங்க. ஸோ திரும்பவும் ஒரு தடவை நான் மடித்து காட்டுறேன் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மூக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிளாத்துக்குள்ளே வைக்கணும். ஸோ மேல் போர்ஷன் இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம திருப்பும் போது பார்த்திங்கன்னா பீக் வெளி பக்கமாக தெரியும். இப்போ சின்ன சின்ன தையலாக போட்டு நல்லா டைட்டாக தைச்சி முடிச்சிடுங்க.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வந்து பாதி வரைக்கும் நம்ம தச்சாச்சு. மிச்ச போர்ஷன் நான் வந்து லைட்டாக வந்து டைட்டாக நாட் போட்டு செக்யூர் பண்ணிவிடுங்க. நம்ம திருப்பி விடும்போது வந்து இந்த ஊசி நூல் பிரியாமல் இருக்கும். இப்போ எக்ஸஸாக இருக்கிற இந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணிடலாம். ஸோ ஓரளவுக்கு கேப் இருக்க மாதிரி விட்டுருங்க. பாதி வந்து தச்சுட்டு மிச்ச பாதி இந்த மாதிரி ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம வந்து இந்த கிளாத்தை வந்து திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி கை விட்டு நம்ம திருப்பினாவே வந்து வந்துடும். சப்போஸ் உங்களால் கையால் திருப்ப முடியலன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன பென்சிலோ வச்சு திருப்பினீங்கன்னா வந்து அழகாக வந்து திருப்பி விட்டுடலாம் பாருங்கள். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஒரு பேர்ட் ஷேப் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. நம்ம மூக்கை வந்து உள்பக்கமாக வச்சு தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளிப்பக்கமாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த பேர்ட் ஷேப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த காட்டன் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு பழைய டெடிபேர் டால்லேருந்து எடுத்தது தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நைலான் காட்டன் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ப்ளஃபியாக இருக்கும். ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நார்மல் காட்டன் இல்லைனா வந்து லெஃப்ட் ஓவர் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். பட் இது பண்ணும்போது வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் இந்த காட்டன் கிளாத்தை நான் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் வந்து டெடிபேர் டாய்ஸ்லாம் பழசாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிற காட்டன் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு பேர்ட் ஷேப் நல்லா வந்து கொண்டு வந்துடலாம் பாருங்கள். ஸோ ஓரளவுக்கு நல்லா வந்து ப்ளஃபியாக ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கார்னரை தச்சு முடிக்க வேண்டியது தான். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பிசுறுலாம் தெரியாத மாதிரி வந்து நல்லா வந்து செக்யூர் பண்ணிவிட்டு டைட்டாக வந்து நாட் போட்டுருங்க. ஸோ பேசிக்காக நம்ம தைக்க தெரிஞ்சால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது அழகாக நம்ம யார் வேணால் செஞ்சிடலாம். ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம வந்து ஒரு 7லேருந்து 10 பேர்டு நம்ம ரெடி பண்ண வேண்டியது தான். ஸோ அப்போ தான் வந்து ஒரு வால் ஹேங்கிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக தைச்சி முடிச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பேர்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மெத்தடில் வந்து இன்னொரு கலர் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதே மெத்தடில் நம்ம எல்லா பேர்ட்ஸும் தச்சு ரெடி பண்ணியாச்சு. ஸோ பிளெயின் கலர்ஸில் இல்லை டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு 10 பேர்டு கிட்ட ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் 2 பேர்டாக வந்து செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ நம்ம அப்படியே ஆல்டர்னேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், எல்லா பேர்டும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணோம்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து பழைய லேஸு இல்லை வந்து பழைய த்ரெட் எதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கிட்ட இந்த மாதிரி நிறைய கலர்ஃபுல் த்ரெட்ஸ் அண்ட் லேஸ்லாம் இருந்தது. ஸோ அதை யூஸ் பண்ணி நான் இப்போ வந்து இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு இதை க்ளூ கன் அப்ளை பண்ணி நான் ஒட்ட போகிறேன். உங்கள்கிட்ட ஃபேப்ரிக் க்ளூ இருந்தாலும் சரி, அதை யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். இல்லை நார்மல் கோல்டு லேஸ் இருந்தாலும் போதும். ஸோ அதுவுமே பார்க்க அழகாக இருக்கும். என்கிட்ட வந்து இந்த மாதிரி லெஃப்ட் ஓவர் லேஸ் நிறையா இருக்கனால இதை நான் யூஸ் பண்ணுறேன். நார்மலாக நீங்கள் வந்து கோல்டு லேஸ் இல்லை சில்வர் லேஸ் யூஸ் பண்ணிங்கனாலுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்கிட்ட இருக்கிற இந்த லெஃப்ட் ஓவர் லேஸை வந்து யூஸ் பண்ணி நான் இந்த மாதிரி ஒட்டுறேன் பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா பேர்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். எல்லா போர்டுக்கும் நம்ம லேஸை வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் யூஸ் பண்ணி வந்து எல்லாத்தையும் நம்ம ஒட்டி முடிச்சாச்சு இந்த மாதிரி. இப்போ இதை வந்து அசம்பிள் பண்ண வேண்டியது தான். இதுக்கு வந்து ஒரு லாங் லேஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு லாங் லேஸோ இல்லை வந்து ஒரு த்ரெட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம பேர்டை வந்து இதில் தான் வந்து ஆல்டர்னேட் கலரில் வச்சுட்டு நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். மேலே ஹூக் மாட்டுறதுக்காக வந்து கொஞ்சம் அடிச்சுட்டு அதை வந்து நம்ம ஒட்டி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி சின்னதாக கேப் விட்டுட்டு நம்ம வந்து ஏதாவது ஸ்க்ரூ இல்லை கம்பி வந்து மாட்டுற மாதிரி இருக்கிற மாதிரி இதில் வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய விருப்பத்தை அந்த மாதிரி நம்ம வந்து ஆல்டர்னேட் கலர்ஸில் வந்து ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஆல்டர்னேட் கலர்ஸ் யூஸ் பண்ணி ஒட்டுறேன் பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை அசம்பிள் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளூ கன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஐக்காக நான் வந்து ஸ்டோன் செயின் யூஸ் பண்ணிவிட்டு அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவலாக நம்ம ஐ மாதிரி ஒட்டிடலாம். ஐயை ஒட்டுறதுக்காக நான் வந்து ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டுறேங்க. நீங்கள் வந்து ஃபெவிக்விக் இல்லை வந்து ஃபெவிகால் இல்லை வந்து க்ளூ கன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக நம்ம வந்து கீழே வந்து சுங்கு தொங்க வைக்கிறதுக்காக வந்து சின்ன இந்த பிம்பாம் பால்ஸை வந்து ஒன்றா கட்டி விட்டுட்டு அதை நான் ஒட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஒட்டி முடிச்சிட்டேன் இந்த பிம்பாம் பால்ஸை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பேர்டு வால் ஹேங்கிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை இப்படியேவும் நம்ம விட்டுடலாம். பட் மேலும் இதை அழகு கூட்டுறதுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த பிம்பாம் பால்ஸை வந்து இந்த பேர்டோட விங்கில் வந்து நான் ஒட்ட போகிறேன். ஸோ நம்மளோட ராஜஸ்தானி பேர்ட் வால் ஹேங்கிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை பாருங்கள், நம்மளுடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஸோ இதுவுமே ஆப்ஷனல் தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி முடித்ததுவே ரொம்பவே அழகாக இருக்குது. மேலும் இதை வந்து அழகு கூட்டுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பிம்பாம் பால்ஸை வந்து தொங்க விடுறேன். ஸோ இது பியூர்லி உங்கள் விருப்பம்தான். ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஸோ இதுவும் நம்மளுடைய சூப்பரான ராஜஸ்தானி வால் ஹேங்கிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கிராஃப்ட் ஐடியா உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட இன்ட்ரெஸ்டிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கும் வரை until then it's me signing off. Take care. Bye.